ராஜராஜ சோழனுக்கு நிறைய பட்டப்பெயர் இருக்கு. ராஜராஜ சோழனே ஒரு பட்டப்பெயர் தான். அதுல ஒரு பெயர் பாண்டிய குலசனி. இந்த பெயருக்கு அர்த்தம் பாண்டிய குலத்துக்கே இடி போன்றவன். இந்த பட்டப்பெயரை தஞ்சையை தலைநகரமா கொண்ட ஜில்லாவுக்கு பாண்டிய குலசனி வளநாடு அப்படின்னு பெயர் வைக்காங்க. வளநாடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப எப்படி இடங்கள் எல்லாம் மாவட்டம் தாலுகா அப்படின்னு அழைக்கிறோமோ அதே மாதிரி ராஜராஜ சோழனோட காலத்துல வளநாடு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன ஊர்களையும் குற்றம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ராஜராஜ சோழனோட பட்டப்பெயர்கள் சத்திர சிகாமணி, கேரளத்தான், அருள்மொழி தேவன் போன்ற பெயர்கள் எல்லாம் வளநாடுக்கு சூட்டியிருக்காங்க. அதோட மட்டும் நிக்காம அவரோட மனைவிகள் பெயரையும் சூட்டியிருக்காரு. முழுதுடையாள், தரணி முழுதுடையாள், குலக்குடை, முக்கோல் கிளானடி. அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்த மன்னர்கள் இந்த பெயர்களை மாத்திருக்காங்க. சத்திர சிகாமணி வளநாடு அப்படின்னு ராஜராஜ சோழன் காலத்துல அழைக்கப்பட்ட வளநாடு குலோத்துங்கன் காலத்துல குலோத்துங்க சோழன் வளநாடு அப்படின்னு பெயர் மாத்தப்பட்டிருக்கு. இப்போதைக்கு கல்வெட்டு ஆதாரம்படி பார்த்தா 48 வளநாடாச்சு இருந்திருக்கணும் சோழர்களுக்கு கீழே அப்படின்னு சொல்லப்படுது.